Hello friends, welcome back to my channel Priyas Lifestyle Tamil. இன்னைக்கு நாம பார்க்க போற ரெசிபி வந்து Schezwan fried rice எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். Schezwan fried rice பண்றதுக்கு 2 பெரிய வெங்காயம், 2 கேரட், 1 குடமிளகாய், 15 ல இருந்து 20 பீன்ஸ், 2 பூண்டு இது எல்லாத்தையும் நல்லா ஃபைனா சாப் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு அப்புறமா 1/4 கப் வினிகர், 1/4 கப் சோயா சாஸ், 1/4 கப் Schezwan chutney இது எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துட்டு அதுல 2 டம்ளர் பாஸ்மதி அரிசி போட்டுக்கறேன். இப்போ இதுல தண்ணி ஊத்தி ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். அரிசி நல்லா ஊறினதுக்கு அப்புறமா இதை களைஞ்சு தண்ணியை வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். இதில் நம்ம ஊற வச்ச அரிசியை வந்து போட்டுப்போம். இப்போ இந்த அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அதோட 1 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெயும் ஊற்றிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதி வரட்டும். அரிசி வந்து நல்லா வெந்ததுக்கு அப்புறமா அதை வடிகட்டி நம்ம எடுத்து வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் ஒரு கடாயை எடுத்துக்கலாம். இதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிப்போம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருந்தா பூண்டை போட்டுக்கலாம். பூண்டை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிப்போம். நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் போட்டுப்போம். வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஃபைனாக சாப் பண்ணி வச்சிருந்த கேரட்டை போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். அடுத்தது இதில் கட் பண்ணி வச்சிருந்த பீன்ஸை போட்டுக்கலாம். அதோட கட் பண்ணி வச்சிருந்த குடமிளகாயை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ இந்த வெஜிடபிள்ஸ்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காய் வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதில் 1/4 கப் சோயா சாஸ் ஊற்றிக்கிறேன், 1/4 கப் வினிகர். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த Schezwan சட்னியை வந்து இதில் ஊற்றிக்கலாம். நான் 1/4 கப் ஊற்றிருக்கேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். Schezwan சட்னி எப்படி பண்ணுறதுங்கிறத நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதுலேயே நீங்கள் ரைஸை போட்டுட்டு கலந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பவுலில் வந்து இதை போட்டுட்டு ரைஸ் போட்டு கலந்துக்கலாம். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான டேஸ்டியான Schezwan fried rice ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட பார்க்கலாம். பாய்.